அது என்ன சர்ப்ரைஸ் மேனேஜ்மெண்ட்? சர்ப்ரைஸ் ஆச்சே, சொல்ல மாட்டேனே. நீ எதுக்காக வந்தியோ அதை செஞ்சு முடிக்கணும். ஏமா வித்யா, எல்லாம் எடுத்தாச்சுல? எல்லாமே எடுத்துக்கிட்டேன் சீதாமா. சரி. ஆதி, ஆதி இங்க வாடா. ஆதி போய் கார் எடுத்துட்டு வா. ஆமா, பவி எங்க போனா? சாமி கும்பிட்டு வரேன்னு சொல்லி போயிருக்கா சீதாமா. சரி சரி, நாம எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டு இருப்போம், அவ வரட்டும். பவி வந்துட்டா சீதாமா. வா பவி. என்ன பவி, தாத்தா பாட்டியோட 80ஆம் கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு. அதனால சாமி கும்பிட்டுட்டு வர போனியா? என்ன சொன்னீங்க சீதாமா? விசேஷம் நல்லபடியா முடிஞ்சிருச்சுல? என்ன சீதாமா, இவ்ளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, அங்க சங்கவிக்கு என்ன ஆச்சோன்னு தெரியல. நீங்க நல்லபடியா முடிஞ்சதுன்னு இவ்ளோ சாதாரணமா சொல்றீங்க. அது அவங்க பிரச்சனை பவி. முதல்ல எது நம்மளோட பிரச்சனை, எது அடுத்தவங்களோட பிரச்சனைன்னு பிரிச்சு பார்க்க பழகிக்கணும். சும்மா வரவங்க போறவங்களுக்காக எல்லாம் உட்காந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தோன்னு வெயி, வாழ்நாள் பூராவும் கவலைப்பட்டுக்கிட்டே கழிக்க வேண்டியதுதான். சீதாமா, எப்போ இருந்து நீங்க இப்படி மாறினீங்க? சங்கவி வரவ போறவளா? அவளோட இந்த நிலைமைக்கு நாம யாருமே காரணம் இல்லைன்னு சொல்ல போறீங்களா? தயவு செஞ்சு முடிஞ்சதையே பேசிட்டு இருக்காத பவி. அதெல்லாம் நம்ம கடந்து எவ்வளவோ தூரம் வந்துட்டோம். சங்கவியோட போராத காலம், வம்படியே அவ மாடியில இருந்து குதிச்சு அவளுக்கு பழசெல்லாம் மறந்து போச்சு. அவளை நாம ஒண்ணும் தள்ளி விடலையே. உங்க பங்கு வேணா அதுல இல்லாம இருக்கலாம் சீதாமா, ஆனா ஆதியோட பங்கு, என்னோட பங்கு அதுல நிச்சயமா இருக்கு. சரி இருக்கட்டுமே, நடந்தது நடந்து முடிஞ்சிருச்சு. இப்ப அவளே அதை மறந்துட்டா. நீயும் ஆதியும் ஓடி ஓடி போய் அவளுக்கு ஹெல்ப் பண்ணல? நாமளும் எவ்வளவோ மறைக்கணும்னு முயற்சி பண்ணோம். எதுக்கு எதுக்கு குடும்பமா நாடகம் நடத்தணும்? அவன் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தானே. அதையும் தாண்டி உண்மைய சொல்லு உண்மைய சொல்லுன்னு அவதானே அடம் பிடிச்சா. அப்படியும் நீங்க எவ்வளவு கவனமா அரவிந்தையும் கூட்டிக்கிட்டு அன்னைக்கு ரெஸ்டாரண்ட்டுக்கு போனீங்க. அவளுக்கு நல்லது பண்ண போய் நீதான் சாக பார்த்த. இப்படி ஒவ்வொரு நிமிஷமும் அவளை விட நாம தான் அதிகமா கஷ்டப்பட்டிருக்கோம். ஆனா கடவுள் நம்ம பக்கம் தான் இருக்காரு. அதனாலதான் ஈஸியா இதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. அதுதான் உண்மை. அப்படிலாம் சொல்லாதீங்க சீதாமா. கஷ்டமோ நஷ்டமோ உலகத்துல எல்லாருக்கும் வரும். யாரு இல்லன்னு சொன்னா? நான் சங்கவியால வந்த கஷ்டத்தை தான் சொல்றேன். எல்லாம் போகட்டும். இன்னைக்கு என்ன நடந்துச்சு? மோசமா ஒண்ணும் நடக்கலையே. எல்லாருமே இருந்தோம், டாக்டரும் இருந்தாரு, நேரத்துக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்கல்ல. அப்புறம் என்ன? சரி நீ அதெல்லாம் விடு, வா கிளம்பலாம். ஐயா அம்மா வாங்க, வரும்போது இதையும் எடுத்துட்டு வந்துரு பவி. விடுமா, எது எது நடக்கணும்னு இருக்கோ அது நடந்துதானே ஆகும். தேவா வருவான்னு நாம என்ன எதிர்பார்க்கவா செஞ்சோம்? இவனும் அப்படியே அவங்க அப்பா சிவசு மாதிரியே தான் இருக்கான். அவனும் அவன் மொழியும் அந்த சிவசு மாதிரியே தான். தப்பான நேரத்துல கரெக்டா வந்துடுறான். விடுமா, அவன் வந்ததுல கெட்டதுல ஒரு நல்லது நடக்கும்னு சொல்ற மாதிரி நல்லதே தானே நடந்திருக்கு. பவி, போலாமா?
என்னாச்சு? போனே வர காணுமே. போன் சைலண்ட்ல எதுவும் இருக்கா? இல்லையே. தேவா இந்நேரம் போயிருக்கணுமே. அவனும் போன் பண்ணல, ராதாவும் பண்ணலையே. நாம பேசின பேச்சுக்கு பவித்ராவை பார்த்த உடனே அவளை காலி பண்ணியிருக்கணும். ஆனா அப்படி எதுவும் நடந்திருந்தா இந்நேரம் நமக்கு தகவல் வந்திருக்கும். எதுவும் நடக்கலன்னா என்ன நடந்திருக்கும்? ஒருவேளை ஆதி குறுக்க போது ஏதாவது கெடுத்து விட்டுருப்பானா? அவன் பண்ணுவான். அவன் மட்டும் இல்லைன்னா பவித்ராவை எப்பவோ நானே காலி பண்ணிருப்பேன். எதுக்கும் ராதாவுக்கு போன் பண்ணி கேட்போம். இல்ல வேண்டாம். கரெக்டா நாம ஏன் போன் பண்றோம்னு ராதாவுக்கே சந்தேகம் வந்துடும். இந்த தடவை ரொம்ப கவனமா இருக்கணும். நம்ம பொண்டாட்டிக்கு கூட நம்ம மேல சந்தேகம் வந்துடக்கூடாது. அதான் தேவ பலிகடா மாதிரி வந்து மாட்டிருக்கான. உனக்கு ஆயுசு 100 தேவா. உனக்கு சாவே கிடையாது. ஹலோ தேவா, என்னப்பா உன் போனுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அங்க என்னதான் நடந்துச்சு? ஒரு தகவலும் இல்ல. உங்களுக்கு யாரும் எதுவும் சொல்லலையா? வேற யாருப்பா சொல்லுவாங்க? நீதான் முதல்ல நல்ல செய்தி சொல்லுவேன்னு எதிர்பார்த்துட்டு இருக்க. நல்ல செய்தி தானே, சீக்கிரமாவே வந்து சேரும். ஹலோ தேவா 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 தேவா, என்ன கட் பண்ணிட்டா? சொல்றவன் முழுசா சொன்னாதான் என்ன? வேற யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது? டாக்டர், சங்கவி எப்படி இருக்கா டாக்டர்? பதட்டப்படாதீங்கம்மா, ரிலாக்ஸ்டா இருங்க. ரொம்ப பயமா இருக்கு டாக்டர். நான் என்ன பண்ணுவேன்? சீதா ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டப்பவே ஏதாவது நடந்துரும்னு பயந்துதான் நான் வர வேண்டான்னு இருந்தேன். சங்கவிதான் அடம் பிடிச்சி என்னையும் இழுத்துட்டு வந்துட்டா. இப்ப பாருங்க, அவ தானே கஷ்டப்படுறா. அவ இப்ப எப்படி இருக்கா டாக்டர்? அப்சர்வேஷன்ல இருக்காங்க. எது நடக்க கூடாதுன்னு நம்ம பயந்துமோ அது நடந்துருச்சு. ஐயோ, என்ன டாக்டர் சொல்றீங்க? இல்ல நீங்க பதறாதீங்க. சங்கவிக்கு உண்மை தெரிஞ்சா அவங்க தாங்க மாட்டாங்க, அதிர்ச்சி ஆயிடுவாங்கன்னு நாம பயந்தோமே, அது நடந்துருச்சுன்னு சொல்ல வந்தேன். தட்ஸ் இட். எல்லாம் அந்த திருட்டு ராஸ்கல் தேவா செஞ்ச வேலைதான். அவன் அங்க வருவான் நான் கொஞ்சம் கூட நினைக்கல டாக்டர். தாமோதர அண்ணன் குடும்பத்துல யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அந்த தைரியத்துல தான் மனசு திடப்படுத்திக்கிட்டு நான் அவ கூட வந்தேன். ஆனா இப்படி நடந்து போச்சே டாக்டர். சரி விடுங்கம்மா, நடந்தது நடந்து போச்சு. இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் அவங்களுக்கு உண்மை தெரியதானே போகுது. அந்த என்னைக்கோ ஒரு நாள் இன்னைக்குன்னு நினைச்சு நம்ம மனசு தேத்திக்க வேண்டியதுதான். 1000 காரணம் சொல்லிக்கலாம் டாக்டர். ஆனா அவ ஏன் பொண்ணு டாக்டர். அவளுக்கு ஒண்ணுன்னா மனசுல காரணமா தோணுது. நீங்கெல்லாம் இருக்க போய் அவளை உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்துட்டீங்க. இப்போ சரியா போயிடுச்சு. சரி விடுங்க. இதுக்கப்புறம் நம்ம சங்கவிக்கு எந்த விதத்துல ஹெல்ப்ஃபுல்லா இருக்க முடியும்னு அதுல கான்சென்ட்ரேட் பண்ணுவோம். ஓகேவா? நீங்க தான் டாக்டர் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். இப்படியே போனா எனக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயமா இருக்கு என்ன டாக்டர். பேச்சுது?